வெல்கம் டு ஷப்ராஸ் vlogs. உங்களுக்கு நான் பேசுகிறேன் கேட்குதோ தெரியா? இன்னைக்கு சும்மா ரோட் ட்ரிப் கொண்டு போவோம்னு சொல்லி பைக்கில் தான் வெளியாகினோம். பாப்பம் கோல் ரோட் பக்கத்தால் தான் போயிட்டு கொண்டு இருக்கிறேன். பேருவலை போகிற ஐடியா ஒன்று தான் நீக்குது. பேருவலை மட்டும் என்னென்ன இருக்குது, என்னென்ன போகிறது, என்னென்ன இருக்குது எல்லாம் பார்த்து போகிற ஐடியா. வாங்க போவோம் எங்களோட. இது பாலத்துக்கு வந்துக்கிறோம். பாலத்தை நாள் இது குடும்ப என்ன சரி குடிச்சிட்டு போகிறதுக்கு வந்துக்கிறோம். இளநீ இருக்குது, இளநீ பார்ப்போம் நாங்கள் எப்படி டேஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு சின்ன இளநீ குடும்பம் காட்டுங்களா? குடியே நீ குறும்புன்னு எடுத்துக்கிறேன். பாரு உங்களுக்கு விலை இந்த குறும்பை 60 ரூபா தான். இந்த குறும்பை உங்களுக்கு பார்த்த அளவுக்கு நான் ஐக்கிரம் வந்து மொரட்டுவா பாலத்துக்கிட்ட வந்தால் கட்டாயம் இந்த கடைக்கு வந்து குடிங்க. இது ரிலாக்ஸான என்னெல்லாம் ஒரு பொட்டோண்டு நம்ம குறும்பை ஒன்று குடிச்சிட்டு போகிறதுக்கு தான் பிளான். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இப்போ நான் குறும்பையை குடிக்கிறோம் சரியா? நீங்களும் வந்து கரெக்டாக இந்த இடத்த பார்த்துக்கொள்ளுங்க. வீக்கு சரியாக மொரட்டுவா பாலத்துக்கிட்ட. இதுதான் பாலத்தோட வார பின்னுக்கு குளம் மாதிரி செட் ஆகுது கலப்பு. உங்களுக்கு தெரியும் இந்த இல்லை வலிக்கல் இதுதான் கரண்டி தந்திக்கிறான் வெட்டி இதனால இதை வெட்டி தந்திக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் இதனால அதுக்கு இன்னொன்று வரும். இந்த மீன் கடை வந்து இருக்குது. இது அந்த பாலத்துக்கிட்டே தான் இருக்குது. நண்டி இருக்குது, இந்த பெரிய நண்டி இருக்குது. உங்களுக்கு வந்து இங்கே எடுக்கலாம். வெளியே கேட்க போகிறேன் நான். என்கிட்ட இங்கே எடுக்கிற ஐடியா இல்லைன்னு சொன்னால் எடுத்து எனக்கு வச்சு வர கஷ்டம். வாராளியில் பார்ப்போன்னு எனக்கு எடுக்க 7 மாதம் சொல்லி நீக்கி இந்த மொரட்டு வேலை தாண்டி அது இந்த பாலத்துக்கிட்ட தான் நீக்கி இந்த பாலத்துக்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு எடுக்கது. மொரட்டுவா பாலத்துக்கிட்ட வந்தீங்கன்னு சொன்னால் எடுக்கது. இந்த மீன் கடையும் வந்து இங்கிட்ட தான் நீக்குது. அவங்களுக்கு விளங்கும். இப்போ நான் காட்டின வீடியோவில் எல்லா ஜாதி சீ ஃபுட்டும் மீக்குது. அவங்களுக்கு வந்து அங்கிட்ட எடுத்துக்கொள்ள இது மீக்கி வந்து இந்த பாலத்துக்கிட்டே தான் இங்கே மொரட்டுவா பாலத்தூரை தாண்ட பாலம் உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் இங்கிட்டேருந்து இந்த பாலத்துலேருந்து நாங்கள் இப்போ போகிறோம். முன்னுக்கு என்னென்ன இருக்குது பார்த்து கொண்டு போவோம். வாங்க அப்போ எங்களோட அப்படி வீடியோட. எங்கே சாருக்கு இங்கே இருக்கிறோம்? எங்கே இருக்கிறோம் இது நாங்கள் ஃபுட் சிட்டி. எங்கே கழுத்துறேண்ணா கழுத்துற ஃபுட் சிட்டிலேயே இப்போ தான் இவருக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் பிடிச்ச வெயில் சரியான வெயில். அவருக்கு ஐஸ்கிரீம் வேணும். இப்போ ஐஸ்கிரீம் எடுத்தால் இப்போ கழுத்துறையிலேருந்து இப்போ திரும்பி போகிறோம் ரோல் ரோட்லேயே. வாங்க போவோம். இது மக்கோன பள்ளிக்கிட்ட நிப்பாட்டிக்கிறேன். இது மக்கோன முஸ்லீம் பள்ளி.
நிறைய ரோடோரத்தில் இந்த கலப்போடு தான் நீ பாரு. இந்த கலப்பும் பசந்த ஆகிடும் உங்களுக்கு எனக்கு கொஞ்சம் நிப்பாட்டு நான் பசந்த ஆகிக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் பார்த்துட்டு போகணும்னு சொல்லி சரி உங்களுக்கு பார்த்தா விளங்கு கலப்பு உண்டு. அதோடு தான் பள்ளி வந்து நல்லா சரியாக ஃபுல் வீடியோ. இப்போ நாங்கள் நிற்கிறோம் எங்கே ஷாருக்கு இது நாங்கள் நிற்கிறோம். இது எங்கே பீச் இது? கெச்சிமாலை பள்ளி. கெச்சிமாலை பள்ளிக்கிட்ட தான் வந்து பள்ளியிலேருந்து உங்களுக்கு தெரியும் இந்த ரோடை பாருங்க. உங்களுக்கு பீச் நடுவால போகிற ரோடு. இந்த பக்கத்தில் உங்களுக்கு இந்த மருதானா ஃபிஷிங் ஹார்பர் என்ன இது ஃபிஷிங் ஹார்பர் இருக்குது. இந்த பக்கத்தில் கடல். இந்த பக்கத்தில் கடல் தான் கடல் வந்து ஒன்று சேருது. உங்களுக்கு இந்த பக்கத்தில் பார்த்தா இந்த இதோட ரோட் முடியுது. பைக் இந்த பைக்கை பட்டி இதோட துண்டு முடியுது. துண்டு முடியுது அங்கே அந்த அங்கட்டோட அந்த துண்டு முடியுது. சரி எங்கிட்ட முடிஞ்சிக்கிட்டேன்னு சொன்னால் இடம் முடிக்கிட்ட என்னத்துக்கு வச்சிக்கன்னு சொன்னால் கடலில் இந்த பக்கத்துலேருந்து கடல் மீன் பிடிக்க போகிறவங்க இங்கே இந்த பக்கத்துலேருந்து மீன் பிடிக்க போகிறவங்க லாபம் என்ன செய்வான்னு சொன்னால் இவன் இந்த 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 கெப்பால தான் முடிகிறது. இந்த கெப்பால தான் இந்த கடலூருக்கு போவான். கடலூருக்கு போகிற மாதிரி இல்லாட்டி இந்த கனெக்ட் பண்ணிக்கலும் அந்த ரோட்டுக்கு போகிறதுக்கு போய் கனெக்ட் பண்ணிக்கலும். ஆனால் இந்த வச்சுக்கிறான் அந்த இடத்த வச்சுக்கிறான் இந்த ஆபர்ல இந்த பொருள் இந்த ஆபர்லேருந்து மீன் பிடிக்கிறவங்க வாங்க போகிறது சார் வந்து ஆபரையும் அவங்களுக்கு போகிற வாரத்துக்கு தான் கடலுக்கு போகிற வாரத்துக்கு இந்த கெப்பை வச்சுக்கிறேன். இந்த கெப்பை நான் ஃபுல்லாக அவங்களுக்கு காட்டுறேன் கொஞ்சம் அதிகம். இப்போ நான் வந்து நிறைய கெச்சிமலை பள்ளி ஒசக்கத்தை நிற்கிறேன். உங்களுக்கு ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஃபுல் வியூ பாருங்கள். இது பள்ளி சரியா? இது பள்ளி. இது பின்னுக்கு வந்து கடலோடு தான் நீக்குது சரியா? கடல் உரத்தோடு தான் நீக்குது. இது பாரு பின்னுக்கு பெருவலை ஃபிஷிங் ஹார்பர் இருக்குது.
வந்துட்டு தின்னணும். தின்னுட்டு உங்களுக்கு பீச் பக்கத்தை போயிட்டு காட்டுறேன். எப்படி ஆக்கள் ஹாப்பி ஆகிக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கும் வந்தால் ஹாப்பி ஆகி கேளும். பள்ளி பின்னுங்க தான் நீக்குது. நான் சொல்லிட்டு வரேன். அது ஒரு அந்த வீடியோ. இப்போ சாப்பாடு அடிக்க போகிறோம். என்ன சாப்பாடு வந்து வச்சு இது எடுத்த உங்களுக்கு காட்டுறதுக்கு கஷ்டம் போச்சு. சரியான க்ரௌட். சாப்பாடு அடித்து முடிஞ்சு பீச்சுக்கு போயிட்டு கீழே உங்களுக்கு எப்படி ஈக்குன்னு சொல்லி காட்டுறேன். கெச்மலை பள்ளியை சுற்றி எப்படி ஈக்குன்னு சொல்லி சாப்பாடை இது வேண்டு தான் எடுத்தேன். க்ரௌட் எனக்கான நப்பு ஹோட்டல்லேருந்து தான் அன்றைக்கி கழுத்துற டவுனில் தான் எடுத்தேன். இது வேண்டு தான் பண்ணால் பார்ப்பேன் எப்படி ஈக்குன்னு சொல்லி. சாப்பாடு வந்து இது வந்து 400 ரூபா ரோஸ்ட் இறச்சி வச்சுன்னு தான் சொன்னாங்க. அதோட பப்படம் ஆனம் எல்லாம் தந்திக்கிறாங்க. தான் உச்சிக்கா பொரிச்சது இந்த பப்படம்லாம் தூளாகி இப்படி நல்ல இதா அதில் ஈக்கி வந்து வாழைப்பூ ஈக்குது பருப்பு இது என்ன சரி மாங்காய் சட்னி மாதிரி ஒன்று ஈக்குது. இது தான் இறச்சி ரோஸ்ட் ஈக்கிட்டு களியா கத்திரிக்காய் ஈக்குது. சரி இப்போ சரியான பசி. நான் தின்ட்டு வரேன். சரியா அன்னாசி உண்டு தாங்க தம்பி. அன்னாசி உண்டு தான். அச்சார் கடை ஒன்று வந்தீங்கன்னா அச்சார் எல்லாம் மீக்குது உங்களுக்கு. வேற என்ன வரல என்கிட்ட ஒரு அச்சார் கடை ஒன்று இஞ்சி அதில் அச்சார் எடுத்தேன். சின்ன ஒரு குளிக்கணுமா அச்சார்ன்னு சொன்ன அன்னாசி தான் எடுத்தேன். சரி வா அன்னாசி திண்டு குளிங்க அப்போ. சரியா இப்போ சின்ன ஒரு போகிற அவர் குளிக்கிறது அவர் குளிக்கணும் சொல்லிக்கொண்டு அவர் குளிக்கணுமா. அவருக்கு தான் அங்கிட்ட இருந்தால் வாராறு ஓடிக்கொண்டு பின்னுக்கு அது தீவு ஒன்று நீக்குது. அந்த தீவுக்கு போகிறதுக்கு நான் போகிறோன்னு பேசி பார்த்தேன். சீசன் ஆட்களுக்கு அவுட் சுற்றி வழியாக 2 இறங்கிதுன்னா போய் விட்டுட்டு அப்புறம் அவங்க ஒரு 2 hour வந்து கூட்டின்னு போவாங்க. கோவலில் இப்போக்கி இன்னொரு நாள் வந்து மார்னிங்கே வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஈவினிங் வர மாதிரி பண்ண தான் நான் ஐடியா. பாரு பீச் எவ்வளோ ஃபஸ்ட் ஐக்குன்னு சொல்லி பாவத்தை சின்ன குளிக்க போகிறாரா பார்ப்போம். அவரை ஹாய். நாங்கள் கெச்ச்சிமலை பள்ளியிலேருந்து இப்போ சும்மா இது வந்து டின்னர் நடிக்கிறதுக்கு வந்தீங்கன்னா ஹாட் பிரெட் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் பெருவாலா ஜங்ஷனில் இருக்குது. பார்ப்போம் அவனோட மெனு எப்படின்னு சொல்லி. கொத்து இங்கே கொத்து ஸ்பெஷல்னு சொல்லி இந்த ஏரியாவில் சொன்னால் நான் அது கொத்து ட்ரை பண்ண வந்தேன். கொத்து ஆஃப்டர் 6 தான் கொத்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். இப்போக்கி மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று எடுத்துக்கிறேன் பார்ப்போம். அதோட மேங்கோ மில்க் ஷேக்ஸ் இன்னொரு கட்டிக்கிறாரு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மில்க் ஷேக் வந்து இது சாரி குடிச்சு பாரு. நல்ல காட்டு நம்மளுக்கு நல்ல சரியாக பாப்பா ரைஸ் வர இது பாப்பா ரைஸ் வந்து ஓகே. மிக்ஸ் ஃப்ரைட் ரைஸ் வந்து இது அதோட சில்லி பேஸ்ட் சோஸ் எல்லாமே இது பார்ப்போம். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்கிறேன். ஓகே சரி ஓகே பார்ப்போம் எப்படி ரைஸ் ஈக்குன்னு சொல்லி.
நல்ல ரைஸ். நீங்களும் கட்டாயம் ஹாட் பிரெட்டுக்கு வந்தால் பெருவலை ஹாட் பிரெட் ரெஸ்டாரண்ட் ஏன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரைஸ்.